உண்ண கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான். இயற்கை பாதுகாப்பு இயக்கம் யா ஒத்தக்கடை 93வது வார மரக்கன்று நடுவிழா. இந்த இயற்கை பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிறது ஒத்தக்கடையில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் தன்னெழுச்சியாக தாங்களே ஒன்று சேர்ந்து இந்த ஒத்தக்கடைக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இயற்கை பாதுகாப்பு இயக்கம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், பல்லுயிர் பெருக்கத்துக்கு நம்ம வழிவகை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு தான் இந்த மாணவர்கள்லாம் இணைந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல இயற்கை பாதுகாப்பு இயக்க உறுப்பினர் அனைவருக்கும் நல்ல ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு கைத்தட்டி நம்ம அந்த உறுப்பினர்களை வாழ்த்துக்களை சிறப்பு ஆலோசகர் என்கிற முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராச்சும் பேசுங்க. இந்த மரம் வந்து இப்போ வைக்கிறோம். அந்த வைக்கும்போது வந்து நம்ம கீழே இருந்து அதோட தாய் மண் இருக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த மரத்தில் இருக்க மண்ணோட சேர்த்து வச்சிருக்கோம். கீழே ஒரு சொட்டு கூட வந்து அந்த தாய் மண் கீழே செல்லாத அளவுக்கு. ஸோ அதுதான் வந்து இப்போ ஏற்கனவே வந்து இங்கே வந்து மண்புழு உரம் போட்டுட்டோம். அந்த கருப்பு கலரில் இருக்கு இல்லைங்களா, அதான் மண்புழு உரம். அந்த மண்புழு உரம் போட்டு அதுக்கு மேலே வந்து மரம் வச்சிருக்கோம். மரத்துக்கு மேலே வந்து இன்னொரு கம்பு வந்து அந்த மரத்துக்கு சப்போர்ட்டை நம்ம ஊண்டியிருக்கோம் பாருங்க. ஸோ அது போக வந்து வலை வைப்போம். ஒரு வலை வந்து அது போக வந்து நம்ம ஒரு வலை வைப்போம். வலை வச்சுட்டு வந்து அந்த வலை வச்சிருக்கோம். அந்த வலைக்கு அப்புறம் வந்து நம்ம அதுக்கு சப்போர்ட்டிவா வந்து இன்னொரு கம்பு வைப்போம். ஏன்னா அந்த கம்பு வந்து வலைக்குரிய சப்போர்ட்டிவ் கம்பு. ஸோ மொத்தத்தில் வந்து ஒரு மரம் வைக்கிறதுக்கு வந்து நமக்கு இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னா வந்து மரம் வந்து பொருட்கள் வந்து இதுக்கு வந்து மூலமா தோன்றதுக்கு நிறைய பொருட்கள் தேவை. அது போக வந்து இது மரத்துக்கு வந்து பெர்மனண்டா இருக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா ஒரு மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து 2 குச்சிகள் தேவைப்படும், அந்த மரம் ஒண்ணு தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த வலையில வந்து இந்த நம்ம போர்டு வேற வைக்கிறோம். கம்பியெல்லாம் அதை கட்டி தான் நம்ம இந்த கட்டு கம்பியெல்லாம் வச்சுதான் நம்ம அதை பண்ண முடியும். எல்லாமே செஞ்சுதான் நம்ம வைக்கிறோம். ஒரு மரம் மூண்டி அதை நம்ம பெர்மனண்டா வச்சு நம்ம இது பண்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு இவ்வளவு பெரிய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. எல்லாத்துக்கும் மேல வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா முதல் நாளே வந்து இந்த மரத்துக்குரிய குழியை நாங்க வந்து தோண்ட முயற்சி செய்வோம். ஏன்னா அப்பனாதான் வந்து அதோட வெப்பம் வந்து இருக்கும். ஸோ அது மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இது பண்றோம். ஸோ இப்போ வச்ச மரக்கன்றுக்கு சேர்ந்த அண்ணன் வந்து ஆறுமுக மன்னன் வந்து தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கிறார். 2வது வருடம் முடிந்து 3வது வருடத்தில் அடி எடுக்கும் போது அண்ணன் வந்து தண்ணி ஊற்றுறதுல பெருமைப்படுகிறோம். விழாவை வந்து வெற்றிகரமா அண்ணன் தொடங்கி வச்சிருக்கோம். 3வது வருடத்தை தொடக்கத்தை வந்து 2 வருடங்கள் நம்ம வெற்றிகரமா முடிச்சிருக்கோம். 3வது வருடத்துல இந்த என்னன்னா நாவல் பழம் மரம் இங்க வச்சிருக்கோம். நாவல் பழம் கனி மரம் வைக்கிறதுக்கு முன்னாடி இங்க என்னன்னா மண்புழு உரம், அந்த குழியை தோண்டிட்டு மண்புழு உரம் போட்டிருக்கோம். குழியே வந்து ஒரு நாள் முன்னாடி தோண்டி அதோட வெப்பத்தை வெளியேற்றிருக்க ஒரு நாள் முன்னாடியே தோண்டிருக்கோம். மண்புழு உரம் போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மரக்கன்றை வச்சுட்டு அந்த மரக்கன்றுக்கு சப்போர்ட்டிவா உள்ள ஒரு குச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அதை வந்து கட்டிடுவோம். ஏன்னா மரம் வந்து சாயாம ஆடாம நேரா வரணும் அப்படின்றதுக்காக வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வலை வச்சிருக்கோம். வலைக்கு அப்புறம் நம்மளோட போர்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு குச்சி உண்டு, வலைக்கு சப்போர்ட் வச்சிருக்கோம். ஒரு மரம் வைக்கிறதுக்கு நம்ம இவ்வளவு பாதுகாப்பு இருக்க வேண்டியது இருக்கு. ஸோ முன்னொரு காலத்துலலாம் வந்து விதையை தூவிட்டா இல்லை வச்சா அது வாட்டுக்கு வளர்ந்துரும். ஆனால் ஒரு மரம் வைக்கிறதுக்கே நம்ம இவ்வளோ மெனக்கிட வேண்டியது இருக்கு. அது காரணம் வந்து நம்மளை பாதுகாப்பு ஒரு விஷயம், நம்மளை சுற்றி உள்ள சில தவறான விஷயங்கள் நடக்குது அப்படின்றதுனால இவ்வளவு பாதுகாப்பு ஒரு மரத்துக்கே வைக்க வேண்டியதா இருக்கு. இந்த சூழ்நிலையா மாறணும். ஸோ எல்லாருமே அதுக்கு வந்து மரம் வைக்கணும் அப்படின்ற ஆவல் எடுத்து மரம்னால என்ன நன்மைன்றது தெரிஞ்சுக்கணும். அதான் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் விழிப்புணர்வா. ஒரு மரம் வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றதான் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து எப்பவுமே செய்வோம். ஸோ இந்த மரம் வைக்கிறதுனால எங்களுக்கு மட்டும் நன்மை கிடையாது, பொதுமக்களாகிய உங்களுக்கும் நம்மளோட சந்ததிகளுக்கு, நம்ம முன்னோர்களுக்கு, நம்ம அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு, நம்ம சுற்றி இருக்கிற விலங்குகளுக்கு, உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நன்மை தான். ஸோ அது எப்பவுமே அறிந்து செயல்படணும். ஸோ இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தில் இதுமாதிரி 3வது ஆண்டை அடியெடுத்து வைப்பதில் துணைத் தலைவராகிய பிரபு நான் வந்து பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இப்போ ஒரு இந்த மலையை சுற்றி உள்ள இடத்துல யானை மலையை ஒட்டி இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆண்டுகளை வெற்றிகரமாக நம்ம இந்த சேவையை வெற்றிகரமாக செஞ்சுருக்காங்க. இப்போ 3.5 வருஷத்தில் ஃபஸ்ட்டு நாளாக இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரம் இயற்கையை வந்து பாதுகாக்க வச்சுருக்காங்க. அதோட டீம் சார் இப்போ இருக்காங்க. சார்கிட்ட இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பாதுகாப்பு இயக்கம் யானமலை ஒத்தக்கடை மதுரை. ஆக்சுவலி இது வந்து இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் எல்லாரும் இணைஞ்சு இந்த மரம் வைக்கிற டீமாக ஆரம்பித்தோம். இது முறையாக அரசிட்ட பதிவு பண்ணி
பதிவு வாங்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த 2 வருஷமாக தொடர்ந்து இதை நடத்தி இப்போ 3வது வருடத்தில் இன்று நாங்கள் அடி எடுத்து வைக்கிறோம். அதன் துவக்க விழாவுக்கு இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இதோட வந்து கடந்த 92 வாரங்களாக தொடர்ந்து நாங்கள் என்ன செஞ்சோம்னா மரம் வச்சுட்டே வரோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரையும் அழைச்சி அவங்கள வந்து கௌரவப்படுத்தி அவங்க மூலியமாக மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறது. மரம் எப்படி வைக்கிறது, என்ன மரம் வைக்கணும், மரத்தை எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வைக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வச்சு தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு சமூக சேவையாக தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பு, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்த்து இல்லை. நாங்கள் ஒரு NGO தான். இது வந்து முறையாக வாரம் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரை அழைச்சி அவங்ககிட்ட இந்த மரத்தை பற்றி பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸை ஏற்படுத்துறதுக்காக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே ஒரு டீமாக பிரித்து அதில் ஒரு பொறுப்பாளர்கள் அப்படின்ட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறோம். இப்போ தலைவர், பொருளாளர், துணைத் தலைவர், செயலாளர், அப்புறம் சிறப்பு ஆலோசகர் இப்படி நிறையா கொடுத்துருக்குறோம். அப்படியே அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வாரம் அந்த பொறுப்புகளை அவங்கவுங்களுக்கு கொடுத்து ஒவ்வொருத்தரையும் ஒரு பொறுப்பு செய்ய வச்சு அந்த வேலைப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ ஒத்தக்கடை மற்ற ஒத்தக்கடையை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட ஒரு 15 ஊராட்சி மன்றத்தில் நெருங்கி வச்சுருக்கிறோம். அந்தந்த ஊராட்சி மன்றத்துக்கு போகும்போது அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மெம்பர்களை அழைச்சி அவங்கள அனுமதியோடு அந்தந்த இதில் வைக்கிறோம். அதிகமாக பார்த்திங்கன்னா நீர்நிலைகள், கம்மாய், அப்புறம் இந்த குடியிருப்பு நல சங்கம் இந்த மாதிரி பகுதிகளில் வைக்கிறோம். நாங்கள் வச்ச மரங்களும் நிறையா வளர்ந்துருக்கு. பார்க்கல உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அந்த மரங்கள் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் வாரம். இன்னும் அது பொதுமக்கள் நல்லா ஆதரவு கொடுத்தா இன்னும் நிறையா நாங்கள் வந்து மதுரையில் ஒத்தக்கடை சுற்றி மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள்லாம் பசுமை நிலங்களாக நாங்கள் வைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்போ வந்து 92 வாரம் முடித்து இன்றைக்கி 93வது வாரம் வச்சுருக்கிறோம். இன்னும் 100வது வாரத்தை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து 100வது வாரம் இன்னும் சிறப்பாக செஞ்சு மக்களிடத்தில் ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தலான்னு இருக்கிறோம். இதுக்கு வந்து எந்த விதமான இதெல்லாம் இல்லை. யார் வேணாலும் விருப்பம் உள்ளவர்கள் வரலாம். தொடர்ந்து வந்து எங்களோட பயணிச்சாங்கன்னா இது வந்து சாதி, மத, இன, மொழிக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எல்லாரும் வரலாம். 3 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாருமே வரலாம். எல்லோரும் வந்து இயற்கை மீது நேசிக்கக்கூடியவங்க, மரம் வைக்க ஆரம்பம் உள்ளவங்க யாருனாலும் வந்து கலந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றிங்க சார். இப்போ எத்தனை வருஷம் இதை ஆரம்பிச்சிங்க? இப்போ நம்ம டீமில் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க சார்? டீமில் கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு அதிகமாகவே இருக்கிறாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் தான் நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிறது. அதில் பொறுப்பாளர்கள் குரூப்பு, பொது குரூப்பு, அப்புறம் வந்து 2-3 குரூப்புகள் வச்சுருக்கிறோம். அந்த இன்னைக்கு நிகழ்வு நடத்திட்டு இது சம்மந்தம் நாளைக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுவோம். ஒவ்வொரு வாரம் திங்கக்கிழமை இரவு 8 மணிக்கு பொறுப்பாளர்களை வச்சு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு இந்த வாரத்தோட நிறை குறைகள் என்ன, அடுத்த வாரம் யாரை அழைக்கலாம், எங்கே நிகழ்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வு நாங்கள் வைப்போம். அந்த நிகழ்வில் வந்து அடுத்து என்ன செய்யணும், வளர்ச்சி, இப்போ இயக்கத்தோட வளர்ச்சி, மற்ற நலத்திட்டங்கள் இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட்டு. வாரம் நிகழ்வு யாரை எங்கே அழைச்சி, எந்த சிறப்பு விருந்தினர் அழைக்கிறோம், எந்த இடத்துல இடம் சேர்வு பண்ணுறோம், அந்த மாதிரி நாங்கள் ஆலோசனை பண்ணுவோம். இப்போ இதுவரையும் எவ்வளோ கண்டு சார் நட்டுருப்பீங்க? இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரக்கன்றுகளுக்கு மேலே வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்மாய் ஓரங்கள், நீர்நிலைகளில் வந்து நிறைய பனை விதைகளை போட்டு வச்சுருக்குறோம். 1 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பனை விலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலே நிறையா வளர்ந்து வந்திருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கண்டுகளில் பனை விதைகள் போட்டு அதை முளைச்சி வந்ததெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பக்கத்தில் ஒரு பனை விதை இருக்குது. இந்த ரோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குது. நீர்நிலைகள் ஃபுல்லாக பனை விதைகள் போட்டு வச்சுருக்குறோம். அப்புறம் இந்த ஒத்தக்கடை யானைமலையை சுற்றி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நாங்கள் அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ளே நிதியும் மரங்களும் முறையான எங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா நாங்கள் அதையும் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிறந்த நாள், திருமண நாள், அப்படி எந்த நாட்கள் முக்கியமான நாட்கள் அழைப்பு கொடுத்தாலும் அவங்க கூப்பிட்ற இடத்துல அந்த ஸ்பாட்லேயே போய் எங்களுக்கு வந்து மரம் வச்சு கொடுப்போம். எங்கள் இதில் வந்து உறுப்பினர்கள் எப்படின்னா வாரம் ஒரு சிறப்பு விருந்தினர் அழைப்போம். அந்த வகையில் அழைச்சவங்க அடுத்து வரக்கூடிய எங்களோட செயல்பாடை பார்த்துட்டு அவங்களும் இதில் ஒரு உறுப்பினராக இணைஞ்சிக்கிடுவாங்க. அதுதான் இதோட முக்கியத்துவம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் எங்களோட எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியம் இல்லை. இது வரைக்கும் 10,000 மருந்துங்களுக்கு மேலே தான் வச்சுட்ருக்கோம் கடந்த 2 வருடமாக. ஆனால் எல்லா மரங்களும் மேக்ஸிமம் வந்து 98%, 97% வந்து மரங்களை வந்து நாங்கள் பராமரித்து அதை வளர்த்து எடுத்துகிட்ருக்கோம். அதுதான் எங்களோட முக்கியமான அட்வான்டேஜ். ஏன்னா அதுக்குரிய வந்து டெடிகேஷனாக எங்களோட மக்கள், எங்களோட இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மரம் வச்சுட்டு போயிட்டு விட மாட்டோம். தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் எல்லாம் வாக்கிங் போவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க. ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து வந்து பராமரிப்பு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பெரியசாமி, ஸ்டீபன் அவர்கள், கார்த்திக், வினோத், எங்கள் டீமில் இருக்கிற பொறுப்பாளர்கள் இவங்களாம் தொடர்ந்து அடுத்த நாள் வந்து வாரம் முழுவதும் வந்து
அவங்களுக்குரிய வந்து பராமரிப்பு வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் எங்களோட பெரிய வந்து சக்ஸஸே சொல்லுவோம். நாங்கள் வச்ச மரங்கள் எல்லாத்தையும் வளர்த்து எடுத்திருக்கோம். ஸோ அதுதான். அதே மாதிரி இந்த சுற்றுச்சூழல் காற்று மாசுபாட்டில் வந்து ரீசெண்டாக நம்ம கேரளாவில் ஒரு சம்பவத்தை பார்த்துருப்போம். ஒரு மரம் வந்து விருந்து சாகும்போது வந்து ஒரு மரம் வந்து இறப்பை ஏற்படுத்தும் போது, மரம் இறக்கும் போது, நம்ம வெட்டி வீழ்த்தும் போது அதில் எப்பேற்பட்ட எவ்வளோ உயிரினங்கள் வந்து இறந்துச்சு அப்படின்றத வந்து கண்கூடா நம்ம வந்து எல்லாருமே வீடியோவில் பார்த்தோம். உண்மையிலே எல்லாருக்குமே வந்து அந்த சம்பவத்தை பார்க்கும்போது கண்ணில் வந்து தண்ணி வந்திருக்கும். அதில் இன்னொரு விஷயம்னா, கருவில் இருக்கிற ஒரு தாய் கருவில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், அவங்க உயிர் பிரிவு ஏற்படும் போது என்ன ஒரு ஃபீலிங் வருமோ அந்த ஃபீலிங்கை வந்து நாங்கள் இயற்கை பாதுகாப்பில் இருக்க ஒவ்வொரு மனிதன் உணர்ந்தோம். என்னன்னா, அதில் இருக்கிற உயிரினங்கள் பறவைகள் வந்து சாகும்போது அது கரு முட்டையோட வந்து செத்துருக்கு. ஸோ கருவில் இருக்கிற குழந்தைய கூட அழிக்கிற அளவுக்கு கூறிய மனிதன் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம் அப்படின்றது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. அதை வந்து பார்க்கும்போது, அந்த வீடியோவை பார்க்கும்போது, அது அப்படியே வந்து கருவில் ஒரு முட்டையோட வந்து உயிரினங்கள் அழிஞ்சிருச்சு, துடிதுடித்து இறந்துச்சு நம்ம கண்ணாடி அந்த வீடியோவில் பார்க்கும்போது வந்து. ஸோ உண்மையிலே பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கு கண்ணீர் வந்திருக்கும் அந்த சம்பவத்தை வந்து. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் வந்து நம்ம நாட்டில் இல்லை, இந்த உலகத்திலே எப்போவுமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் தோண வைக்குது. ஏன்னா அப்படி நடக்கும்போது வந்து நம்ம இயற்கைக்கு எதிராக செயல்படும்போது நம்ம வந்து இயற்கையை அழிச்சிடும் அப்படின்றதான் உண்மையான கருத்து வந்து. ஸோ அதனால் வந்து இயற்கையோடு ஒன்றி இயற்கையோடு சேர்ந்து வாழ்வோம் எப்பொழுதுமே வந்து. ஸோ இயற்கை பாதுகாப்பு இயக்கம் மூலியமா உங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். என்ன அப்படின்னா, நான் கோமதிபுரத்துலேருந்து வரேன். என் பேர் காயத்ரி. எதர்ச்சியாக தான் வந்தேன். கிட்னா எங்கள் மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்தார். பெரியசாமி அண்ணா மூலியமாக வந்தோம். இன்றைக்கி வந்து தொடர்ந்து இந்த பயணத்தில் வந்து நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். என்னென்னா, ஒவ்வொரு வாரத்தின் தொடக்கத்தில் குழந்தைகளை இவங்க வந்து ஒருங்கிணைச்சு வர்றது, இதை தொடர்ந்து வந்து பணியை சிறப்பாக செய்கிறாங்க. எல்லா நாளும் செய்கிறாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு வேலையில் தான் இருக்கிறாங்க. அவ்வளோ சூழ்நிலையிலையும் இந்த இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இதில் நான் கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னி மேற்கொண்டு நான் யாரை எவ்வளோ பேரை சேர்க்க முடியுமோ சேர்க்குறேன். என்னுடைய தொண்டும் வந்து எப்படி அப்படின்னா, சமூக நலம் தான். நான் யோகா டீச்சராக இருக்கிறேன். இந்த கொரோனா டயத்தில் யோகா பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து கோமதிபுரத்தில் ஒரு சிறிய இயக்கம் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இதில் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒரு உயிர் கொடுக்குறோம். உலகத்துக்கு உயிர் கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். அதை இந்த எங்கள் இயக்கம் வந்து சிறப்பாக செய்து எங்கள் இயக்கம்னு சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு வாரமும் திங்கள் முதல் சனி முடிய களப்பணி செய்கிறோம். ஒவ்வொரு வாரமும் திங்கள் முதல் சனி முடிய களப்பணி. ஞாயிறன்று ஒரு சிறப்பு விருந்தினை அழைத்து அவர் கையால் மரங்களை நட்டு இந்த மரங்களை பற்றிய பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி பார்த்தா 365 நாட்களும், வருடத்தின் 365 நாட்களும் இந்த இயக்க பணியாளர்கள் தொடர்ச்சியாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் அல்லது 10 ஆண்டுகள் கழித்து இந்த ஒத்தக்கடைக்கு வரும்போது இந்த ஒத்தக்கடையானது ஒரு பசுமை நிறைந்த ஒரு சோலையாக காட்சியளிக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இன்று 92வது வாரங்களை கடந்து 2 ஆண்டுகள் முடிந்து 3வது ஆண்டுகளை தொடர்ந்து இப்பொழுது தொடக்க விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய சிறப்பு விருந்தினராக திரு வீரமணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புகளை செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறாக ஒவ்வொரு வாரமும் 92 வாரமும் சிறப்பு விருந்துகளை நாங்கள் அழைத்துள்ளோம். 100வது வாரத்தை நோக்கி இந்த இயற்கை பாதுகாப்பு இயக்கமானது சென்று கொண்டிருக்கிறது. 100வது வார விழாவில் மிகச் சிறப்பாக நடத்த நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மு. தென்னவன், சிறப்பு ஆலோசகர் மற்றும் தலைமை ஆசிரியர். அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் மதுரை மீடியா யூடியூப் சேனலுக்கு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம். 2 ஆண்டு கழித்து 3ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் முக்கிய தருணத்தில் இன்றைக்கி வந்திருக்கீங்க. முதல் நன்றி உங்களுக்கு தான். இதில் பெரிய சிறப்புகள் என்னென்னா, தொடர்ந்து பயணிக்கிறோம். ஒரு மேன்மைப்பட்ட மக்கள் என்பது 35 வயசுக்கு மேலே உள்ள மக்களாக நண்பர்களாக இணைஞ்சு பயணித்ததில் இன்றைக்கி நாங்கள் என்ன அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கோம்னா, இந்த ஒரு 5லிருந்து 6 வயது குழந்தைகள்லாம் எங்களை சேர்ந்துருக்காங்க இல்லையா, அதுதான் எங்களோட வெற்றி. இன்னைக்கு இயற்கைக்கு இன்னைக்கு நாங்கள் எடுத்து சென்றிருக்கிற காரியங்களை, இந்த இயற்கையை வளர்க்கக்கூடிய காரியத்தில் இந்த குழந்தைங்களாம் வந்து முன்னெடுத்து இன்னும் செல்லுவாங்க. இன்னைக்கு எங்களோட இலக்கு வந்து 1000 மரங்களை இலக்கு வச்சுருக்கிறோம். அடுத்த ஆண்டு எப்படி நாங்கள் 1000 மரம் இலக்கு வச்சு தாண்டி இப்போ 10,000 மரத்தை தாண்டிட்டோம். 1,00,000 மரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த குழந்தைங்க பல கோடி மரங்களை நட்டு நம்ம இந்தியாவையே பசுமையாக்க வேண்டும்னு நான் இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன். இதுபோக மரம், ஐயா சொன்ன மாதிரி மரம்தான். மரத்தை மறந்ததுனால இன்னைக்கு நம்ம அதிகமான மரங்களை வெட்டி கொண்டு இருக்கிறோம். துணைத்தலைவர் சொன்ன மாதிரி ஒரு மரம் வெட்டு போகும்போது அதில் எத்தனை காக்கை குருவிகள் அதோட குஞ்சுகளோட கருமுட்டைகளோட இறந்தது,
எல்லாரும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அதை பார்த்தவங்க எல்லாருமே கண்ணீர் சிந்துறாங்க. ஏன் அந்த மரத்தை வெட்டினவருமே கண்ணீர் சிந்திருப்பார். அந்த மாதிரி தருணம் இனிமேல் வரக்கூடாது. எங்களோட இயற்கை பாதுகாப்பு இயக்கம் எடுக்கிற முன்னெடுப்பு என்னன்னா, நாட்டு மரங்கள் மட்டும் நாங்கள் நடவு செய்கிறதை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். பலா, நாவல், புங்கை, புன்னை, பூவரச மரம், ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி நாட்டு மரங்கள். என்ன நாட்டு மரங்கள்? இந்த மண்ணுக்குரிய மரங்கள். இந்த மண்ணுக்குரிய மரங்களாக பார்த்து நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அனைத்து மக்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக முன்னெடுங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துல ஒரு 5 அடி இடம் இருந்தால் அந்த இடத்துல 3 மரங்கள் நடுங்க. அவங்கவுங்க முன்னெடுத்து வரணுண்டு நான் அந்த தருணத்தில் வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நான் மூரா பாரதிதாசன், இயற்கை ஆர்வலர். நன்றி, வணக்கம். இயற்கை பாதுகாப்பு இயக்கம் யா ஒத்தக்கடை 93 வாரம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லாரும் கலந்துக்கிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர் வர்ற மாதிரி சிறப்பு உறுப்பினரும் ஒவ்வொரு வாரமும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அது மிக்க மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த தருணத்தில் வந்து இன்னமும் நம்ம நிறையா உறுப்பினர்கள் சேரணும், நிறையா மரங்கள் வைக்கணும், எண்ணற்ற உயரங்கள் போகணும், எல்லா ஊர்கள்லேயும் வைக்கணும்னு ஒரு சின்ன ஆசை. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். அதனால் எல்லா உறுப்பினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மதுரை மீடியாவுக்கும் நன்றி. பாதுகாப்பு இயக்கத்தின் பொருளாளர். நான் வந்து 93 வாரம் இந்த மரம் வச்சுக்கிறது நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாரம் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து வச்சுக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ஆசையோடு விரும்பி வந்து அந்த மரக்கன்று வச்சு அந்த இயற்கையை பாதுகாப்பு பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆலமரம், அரச மரம், புங்க மரம், வாதாங்கண்டு, நாவல் பழம், வேப்பங்கண்டு, இப்படி பல வகை மரங்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் மற்றும் பறவைகளுக்கும் அந்த நாங்கள் வைக்கிற மரம் வந்து அதுகளுக்கு அந்த பழங்களை விரும்பி சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்காண்டி வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கோம். 100 மற்றும் 1000 நாங்கள் வச்சுக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இயற்கை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மதுரை மீடியாவுக்கு நன்றி. இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக முதலில் மதுரை மீடியா யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எங்களுடைய குழந்தைகளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஆரவாரம் தான். எப்பயுமே என்ன சொல்லுவோம்னா, வாரம் எங்களுக்கு ஆரவாரம். எதனாலனா நாங்கள் வைக்கக்கூடிய மரக்கன்று தான். அந்த மரக்கன்று எப்படி சின்ன குழந்தையாக இருக்குதோ அதே மாதிரி எங்களுடைய உறுப்பினர்கள் சின்ன குழந்தைகள். அவங்க தான் எங்களுக்கு வந்து ஒரு என்னென்னா ஒரு பூஸ்ட். அவங்க தான். ஏன்னா அவங்க காலங்காத்தால் ஒரு சின்ன குழந்தைகள் வந்து தூங்கிட்டு இருக்கிறவங்க இல்லைன்னா மொபைலில் விளாண்டுட்டு இருக்கிறவங்க அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய தியாகம் வந்து எங்களுடைய இயற்கை பாதுகாப்பு இயக்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு என்னதுன்னா உந்துதலாக இருக்குது. உண்மையிலேயே இந்த தருணத்தில் எங்களுடைய குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து பிறந்த நாளுக்கு வைக்கிறோம், அதே மாதிரி திருமண நாளுக்கு வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அவங்களுடைய பதவி உயர்வு ப்ரொமோஷன் வாங்கினாங்கன்னா அதை கூட சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு மரத்தை வைங்க, நான் இது மாதிரி ப்ரொமோஷன் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பாட்டி கூட மரம் வச்சாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலே எங்களுடைய இந்த வெற்றி பயணத்துக்கு முழு மூச்சு வந்து எங்களுடைய களப்பணியை வந்து சீரும் சிறப்புமாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் அரண்களாகவும் தூண்களாகவும் இருக்கக்கூடிய எங்களுடைய இயற்கை பாதுகாப்பு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இயற்கை பாதுகாப்பு இயக்கம் பார்த்திங்கன்னா, நான் சும்மா ரோட்டோம் நடந்து போய்கிட்டு இருந்தேன். மரம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் நானாக வந்து இதில் கலந்துக்கிட்டேன். இப்போ உறுப்பினராக இருந்து நல்லா தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். மென்மேலும் இந்த இயற்கை பாதுகாப்பு நல்லா செயல்பட என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை வணக்கம். எனது பெயர் ஆவண்ணா தெய்வம். நான் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் தான். என்னை ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தாங்க. அதை நான் கலந்து கொண்டு 93 வாரத்தில் நான் கலைப்பணி செய்து கொண்டு வருகிறோம். அதனால் இயற்கை பாதுகாப்பு இயக்கத்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி தெரியப்படுத்துகிறேன். இயற்கை பாதுகாப்பு இயக்கத்துக்கு உறுப்பினர் சேர்ந்ததுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மதுரை மீடியாவுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் நாம் மரம் வளர்ப்பதை விட அது பாதுகாப்பது மிக முக்கியமான பணியாக இருக்கிறது.
நான் மேற்கொண்டு அனைவரும் இதில் ஒத்துழைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் இந்த வாரம் வந்து 93வது வாரம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா எல்லாரும் ஒரு ஆரம்பிப்பாங்க, அது வந்து இவ்வளோ தூரம் கண்டினியூ வருமா வரான்னு தெரியாது யாருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு எல்லாரோட உழைப்பு இதில் கண்டிப்பாக இருக்கும். யாரையுமே வந்து இதில் மறக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஒரு உழைப்பை போட்டிருக்காங்க. இது வந்து இந்த இயக்கம் வந்து எல்லாத்துக்கும் சொத்து. நம்ம இயற்கை பாதுகாப்பு இயக்க நண்பர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், நண்பர்கள், நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்குற நன்கொடையாளர்கள், இது எல்லாத்துக்கும் சேர்ந்தால் இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சொத்து. அனைவருக்கும் இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கொடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நானும் பேச வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இணைந்து களப்பணி ஆற்றிக்கொண்டு செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது 100வது வாரத்தை அடியெடுத்து வைக்கப் போகிறது. சீரும் சிறப்புமாய் நம்மளுடைய அடுத்த பயணத்திற்கு நாம் எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறோம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் காலையில் இப்போ இயற்கை செடி வைக்க வந்திருக்கோம். 3ஆம் ஆண்டு தொடக்க விழா, 93ஆம் வாரம் இயற்கை பாதுகாப்பு செடி வைக்க வந்திருக்கோம். இப்போ நாங்கள் செடி வைக்க போகிறோம். நன்றி, அவ்வளோதான். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தொடர்ந்து 2 வாரமாக நட்டுட்ருக்கோம். இது 3ஆவது வாரம். முராபாதி ஐயா சொன்ன மாதிரி நாங்களும் வீட்டில் கொஞ்சம் இடம் இருக்குது, நிறையா மரம் வச்சுருக்கோம். வாழை மரம், வேப்ப மரம், மருதாணி செடிகளும் நிறையா வச்சுருக்கோம். நானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த இயக்கத்தில் செஞ்சேன். எனக்கும் மரம் நடுறது ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நமது ஒத்தக்கடை பகுதியில் இயற்கை பாதுகாப்பு இயக்கம் கடந்த 92 வாரம் முடிவு செய்து விழாவினை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு தற்போது 93வது வாரம் அடியெடுத்து வைக்கிறது. ஸோ இந்த இயக்கத்தில் வந்து சார் ஃபஸ்ட்டே சொன்னாங்க, தலைவர் அவர்கள், ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடு இன்றி அனைவரும் ஒன்றாக இணைந்து மரம் நடுவோம், இயற்கை மீட்டெடுப்போம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் இந்த பேனர்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும் சார் கொஞ்சம் இங்கே பாருங்கள். ஸோ மத சிம்பல் விடக்கூடாதுன்னு சொல்லி தமிழோட முதல் எழுத்தை வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அவங்க அந்த இடத்துல இருந்தே அவங்களோட இயற்கை பணியை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ தமிழ் மீது ஆர்வமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நாள் நான் வந்து சும்மா சாலையில் போயிட்டு இருந்தேன். அந்நேரம் இவங்க ஒரு இடத்துல மரம் வச்சுருக்காங்க. என்ன செய்கிறாங்க பார்ப்போமேன்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். ஸோ அப்போ சொன்னாங்க, நாங்கள் வந்து சார் இங்கே இயற்கை அமைப்பில் இங்கே ஒரு முன்னாள் மாணவர்களாக சேர்ந்து ஒரு இயக்கம் தொடங்கி அந்த இயக்கத்தில் வந்து மரம் நட்டு கொண்டு இருக்கிறோம். நான் வரும்போது 79வது வாரம். ஸோ அப்படி சொன்னாங்க, சார் என்னையும் உடனே உறுப்பினராக சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் அன்று முதல் இந்த இயற்கை அமைப்பில் ஒரு உறுப்பினராக சேர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு மிகவும் கௌரவமாக இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியர் தொழிலில் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த இயற்கை அமைப்போடு சேர்ந்து மரம் வைப்பு என்பது எனக்கு மிகப்பெரிய உற்சாகமும். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை சண்டே நைட்டு படுக்கும்போதே என்னோட பசங்களாம் சொல்லிடுவாங்க, அப்பா காலையில் போகும்போது என்னை கூட்டு போயின்னு சொல்லி வாண்டடாக சொல்லிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த ஆர்வத்தை ஊட்டியது இந்த இயற்கை அமைப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. தேங்க்யூ. அனைவருக்கும் வணக்கம். இந்த இயற்கை பாதுகாப்பு இயக்கம் 93வது வாரத்தை நோக்கி கடந்து போய் கொண்டிருக்கிறது. இங்கே நான் மதுரைக்கு வந்ததுப்போ நண்பர்கள் அறிமுகமானாங்க, இயற்கை பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லிட்டு. நான் வந்து முதல்ல இருந்து வந்து பார்த்தப்பல இருந்து எல்லாம் மரம் நட்டுக்கிட்டு எல்லோரும் ஒவ்வொரு வாரமும் சரி, பராமரிப்பும் சரி, வாரம் போய் எல்லாரும் அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை பற்றியே எவ்வளோ ஒர்க்கு ப்ரெஷர் இருந்தாலுமே ஈவினிங் ஆச்சுன்னா சரி, காலையிலேயும் எல்லாருமே போயிட்டு பராமரிப்பு, மரம் நடு, இந்த மாதிரி நோக்கத்தோடையே, உயர்ந்த நோக்கத்தோடையே எல்லாருமே செயல்படுறாங்க. அவங்க மனசு போலயே இந்த பசுமையாகவும் இருக்கிறாங்க. நண்பர்களுக்கும் நான் வாழ்த்து சொல்லி இந்த இயக்கத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறது நான் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த இயற்கை பாதுகாப்பு 93 வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படின்னா நாங்கள் வந்து உழைப்புதேன். ஆனால் வந்து வெளியில் வந்து நிறைய பேர் வராமலேயே நன்கொடை கொடுத்து இந்த இயக்கத்தை நல்லா வளரணும்னு சொல்லி நிறைய கொடுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மரம் நடும் விழாவின் நிகழ்வை கண்டு இதை மீடியாவிலும்
யூடியூப்பிலும் ஒளிபரப்ப வேண்டும் என்று இந்த நல்ல நோக்கத்தோடு எங்களை அணுகி எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்ட மதுரை மீடியா அவர்களுக்கும் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் உறுப்பினர்கள் வந்து ப்ரெஷரு சுகர் இதெல்லாம் இல்லை, ஏன்னா அதை குறைக்கிறதுக்கு இங்கே வாரோம். பொதுமக்களாகி உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். ப்ரெஷரு சுகர் இருந்தீங்கன்னா வாரம் வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க, மரம் நடுங்க, ப்ரெஷர் குறைஞ்சிரும். மற்ற நாளில் களப்பணிக்கு வாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறோம், சொற்பமானவர்கள் இருக்கிறோம், இன்னும் அதிகமான உறுப்பினர்கள் நிறையா இருக்கிறாங்க. அவங்க வர முடியினாலும் எங்கெங்கே இருந்து எங்களுக்கு வந்து முறையாக அக்கௌண்ட்லாம் வச்சுருக்குறோம். அதிலிருந்து அவங்களுடைய நிதிகளை வந்து நன்கொடைகளை அழைச்சி அதை எங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அது மூலம் இதில் வந்து எல்லாரோட பங்களிப்பு இருக்குது, யாரும் தனிப்பட்டதில்லை. எல்லாரோட பங்களிப்பில் நாங்கள் 100 மரமாக திட்டமிட்டோம், அது 1000, இப்போ லட்சம் கோடி மரங்களாக இது பண்ணுறோம். அதுக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு வரவேற்பு இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மக்கள் தொடர்பு சொன்ன மாதிரி பிறந்த நாளாக இருக்கட்டும், பனி உயர்வாக இருக்கட்டும், பனி மூர்ப்பாக இருக்கட்டும், அப்போ அந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய் ரீச் ஆகிருக்கு. மரம் வைக்கணும், நம்ம வந்து ஒரு கேக் வெட்டி கொண்டாடுறோம், ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறவங்களோட ஒரு மரம் வச்சு கொண்டாடும் போது அது அடுத்த சந்ததிகளுக்கு இப்போ உண்மையிலேயே எங்களுக்கு தோணுனது ஒரு ஆர்வமாக தான் எங்களோட பயணிக்காமல் வெளியிலேருந்து எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு, உற்சாகப்படுத்துறதுக்கு வெளியிலேருந்து வெளிநாடுகளிலிருந்து ஆதரவு தெரிவிக்கிறது உண்மையிலே அந்த அளவுக்கு கடல் கடந்து போய் இருந்திருக்கு என்று சொன்னால் அது மிக ஆகாது. அது வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி. உண்மையிலே வந்து எல்லாரும் இவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுறாங்க, வைக்கிறாங்கன்னா அதுக்கு உண்மையிலே சந்தோஷம். இன்னும் வந்து இந்த மரம் வைக்கிறதும் சரி, மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த மரத்தோட பலன்கள், இயற்கை என்ன இயற்கை பற்றின விழிப்புணர்வுகள் மக்களிடத்தில் ரீச் ஆகாமல் இருக்குது. இப்போ அதை வந்து மீடியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா உண்மையிலே வந்து அது இன்னும் அதை மாதிரி இந்த மதுரை மாவட்டத்தை மாதிரி இன்னும் பல மாவட்டங்களில் பல இயக்கங்கள் உருவாகி மரங்கள் வைக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கை தாய்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சால் இயற்கை நம்மளை பாதுகாத்துக் கொள்ளும். நண்பர் பிரபு அவர்கள் சொன்ன மாதிரி, துணைத் தலைவர் சொன்ன மாதிரி, அந்த மரத்தோட வீடியோ பார்க்கல எல்லாருக்குமே ரொம்ப ஆதங்கமாக இருந்துச்சு. அதுலேருந்து பறக்க முடியாத உயிரினங்கள் ரோட்டில் விழுந்து இறந்து கிடந்துச்சு. அதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து தாம் குடும்பத்தில் தனது உடன் பிறந்த சகோதரர் யாரோ ஒருத்தர் துக்கற்ற நிகழ்வு மாதிரி தான் எல்லாரும் நாங்கள் இது பண்ணோம். அந்த மாதிரி நிகழ்வுகள் வரக்கூடாது. உங்களுக்கு யாருக்கு எங்கே மரம் வைக்கணும் அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். உங்களோட பங்களிப்பும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எங்கள் இயக்கத்துக்கு தாராளமாக பொருளுதவியாகவோ நிதி உதவியாகவோ கொடுத்து இது பண்ணலாம். அந்த முடிச்சுக்கலாமா சார்? மதுரை மீடியாவை சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களுக்கு எங்கள் இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு. நாங்கள் சிறப்பு பரிசு எப்படி கொடுப்போம்னா மரக்கன்றை தான் கொடுப்போம். அது இளந்தளிர்கள் மூலியமாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். குழந்தைகள்லாம் வாங்க, அண்ணனுக்கு கொடுங்க. இன்னைக்கு இந்த இனிய திருநாளில் வந்து மதுரை யூடியூப் சேனலே வந்து குழந்தைகளால் நிரம்பி வழியுது அப்படின்றத உண்மையை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நாங்கள் வந்து பிளாஸ்டிக் பொருள் பயன்படுத்துவதில்லை, அதனால வந்து மஞ்சப்பை அந்த மரக்கன்றுக்கு தகுந்த மாதிரி அந்த மஞ்சப்பையும் கொடுக்குறோம் அவங்களுக்கு வந்து. ஸோ நன்றி ஐயா. நீங்கள் அது ஒரு சில வார்த்தைகள். கண்டிப்பாக நம்ம டீம் வந்து இன்னும் பெரிய லெவலில் போகணும். கண்டிப்பாக நம்ம வேர்ல்டு லெவலில் கண்டிப்பாக போகிறோம்னு நம்ம கண்டிப்பாக வர வச்சுருவோம். கண்டிப்பாக இப்போ இந்த உள்ள சென்டர்ஸ் நம்ம சொல்லிக் கொடுத்த மாதிரி இன்னி வரும் சென்டர்ஸ்க்கு நம்ம இந்த இயற்கையை பற்றி நம்ம கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்போம். ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு முறை இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நம் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொறுப்பாளர், உறுப்பினர்கள் மற்றும் மதுரை மீடியா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அனைவரும் உற்சாகப்படுத்தி நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். எங்கள் இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அவரோட அலைபேசி எண் இதில் என்னன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம இயற்கை பாதுகாப்பு இயக்கத்துக்கு யாரோ வந்து ஸ்பான்சர் கொடுக்கறதா இருந்தா இந்த தொலைபேசி நம்பர் கூகுள் பேல இருக்கு. ஸோ இந்த நம்பருக்கு கொடுக்கலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்கள் பொருளாளர் இந்த நம்பர் எடுப்பாரு. ஸோ அவர் அக்கௌண்ட் நம்பர் உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இயற்கை பாதுகாப்பு இயக்குன்னு தனிப்பட்ட அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் பணத்தை ஸ்பான்சர் பண்ணலாம். ஸோ அவங்க நீங்கள் கொடுக்குற ஒரு ரூபாயும் கூட வந்து அது மரமாக ஒரு உயிராக தான் மாறும் அப்படின்றத நீங்கள் ஞாபகத்தில் வச்சு கொடுங்க. ஸோ எங்களோட இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தோட தொலைபேசி என்ன நான் சொல்கிறேன். 8056480475 8056480475 ஸோ எங்களோட தொலைபேசி எண்.
இந்த நம்பருக்கு வந்து நீங்க எப்போ வேணாலும் அழைக்கலாம். ஏன் மரக்கன்றுகள் சாஞ்சிருந்தா கூட பராமரிப்பு இருந்தா கூட எங்களுக்கு அழைச்சிங்கன்னா நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். நன்றி நன்றி. நன்றி. மரங்களை வளர்ப்போம், வளர்ப்போம் வளர்ப்போம், மரங்களை வளர்ப்போம், காப்போம் காப்போம், இயற்கையை காப்போம், காப்போம் காப்போம், இயற்கையை காப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை காப்போம், பல்லுயிர் பெருக்கத்திற்கு வழிவகை செய்வோம்.